இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் டுக்காட்டி டெசர்ட் எக்ஸ் பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. டுக்காட்டி அவங்க 90ஸ்ல டக்கார் ரேலி ரேஸில் யூஸ் பண்ண கஜிவா எலிஃபென்ட் பைக் டிசைனை பேஸ் பண்ணி இந்த பைக்கை பில்ட் பண்ணிருக்காங்க. இதில் மற்ற 937cc டுக்காட்டிஸோட அதே L-twin இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்ப்ராக்கெட், இன்ஜின் மேப்பிங், கியரிங் எல்லாமே ஆஃப் ரோடுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜின் 111.5 PS பவரும் 92 Nm டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பவர் ஃபிகர்ஸ் கவாசகி Z900க்கு ஓரளவு க்ளோஸா இருக்கு. ஆனால் பிரைஸ் இது Z900 விட டபுள் மடங்கு இருக்கு. இதோட ஆன் ரோட் பிரைஸ் அப்ராக்ஸ் 22 lakhs வருது. இது டாப் ஸ்பீட் அப்ராக்ஸ் 227 kmph வரைக்கும் போகுது. இதுல 6 ரைடிங் மோட், 2 throttle டைனமிக், 3 இன்ஜின் பிரேக்கிங், 8 ட்ராக்ஷன் கண்ட்ரோல், 4 வீலி கண்ட்ரோல், 4 லீன் சென்சிட்டிவ் ABS-னு மொத்தம் 4608 காம்பினேஷன் இருக்கு. டேங்க் கெபாசிட்டி 21 லிட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. அடிஷனலா 8 லிட்டர் ஃபியூயல் டேங்க் ரியர்ல ஆப்ஷனலா கொடுத்திருக்காங்க. பிரைமரி டேங்க் ஃபுல்லா ட்ரெயின் ஆனதும் அடிஷனல் டேங்க்ல இருந்து பம்ப் வழியா சப்ளை பண்ற ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. ஸ்னோல ஓட்டுறதுக்கு ஹீட்டட் ஹேண்டில் கிரிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் டிராவல் எக்ஸ்பல்ஸ்க்கும் ஹிமாலயனுக்கும் க்ளோஸா இருக்கு. பிரேக்ஸ் இதுல ஃப்ரண்ட்ல பிரம்போ 4 பிஸ்டன் 320 mm டூயல் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸ்போக் வீல் டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்காங்க. டயர் ஃப்ரண்ட்ல 21 இன்ச், ஹிமாலயனோட சேம் சைஸ், ரியர்ல 18 இன்ச் கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல பேஸ் பிளேட் பெருசா ஆர்மர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஹிமாலயனோட 13% அதிகமா இருக்கு. ஃபைனலா இந்த பைக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.